Very good morning, students. This is your English teacher from Sri Vidya Bharati Metri Higher Secondary School, Sakarambalayam. I am happy to welcome you to our English class. In the previous class, I explained you a wonderful drama written by Dorothy Deming Bay titled Old Man River. Old Man River. Yes, this is a nice drama because how the children have to be precautious on any type of natural disaster. This is a type of an awareness creating to the children how they must be cautious and precaution and do precautious activities when they meet suddenly any natural disaster. Yes, here Amy and Jim, Amy Marcel and Betty Marcel, Sarah Field and Rose Field, and Jim Hall, Mr. Peters and Benny Moss. Here, Amy, Jim Hall, Sarah Field, Rose Field were in Amy Marcel's home where her mother left her and went to his her friend's home. That time, their house was surrounded by the flood water where the dam was given away. And Jim and Amy, being the mature boys, and they tried to make their level best to escape from the floods. And let me explain what are all the precautious activities they did. Yes, in the previous class I left that all the children were trying to collect all the possible or all the needy things because their house is surrounded by water. And Jim had an idea to own the flashlight on the terrace of the building, and because someone will come and help them, like that Jim explained. And for that Amy replied, who will be there in the among the heavy rain, because there are no houses among us, and how we will be saved, like that Amy questioned. You see, that will be just a pinpoint of light. Aren't you scared? Yes, students, let me read with the previous stanza. Jim said, I am going to climb out on the roof and start waving the flashlight. Someone will see it and come for us. Jim solraru na veet mele yeri poite flashlight turn pandren adha paathittu kuda yaradhu help ku varuvaanga appdinu Jim idea kudukraru. Adukku Amy solradhu enna appdina, but who? No one is on the main road and there are no houses with the sight of us. Paarenga yaar vara pora, yaarume pakkathula main road la illa, nama suttiyum veedu eduvume illa, eppadi vara poranga? And that will be just a pinpoint of life. Aren't you scared? Adhaavadhu power cuttum illa, powerum cut aayiruchu. இந்த கொஞ்சோண்டு ஃப்ளாஷ் லைட்டை வச்சுட்டு நீ அங்கே இது பண்ணுறதுக்கு பாருங்க, தேர் வில் பி ஜஸ்ட் எ பின் பாயிண்ட் ஆஃப் லைஃப், அதாவது ஒரு பின்னோட முனையளவுக்கு கூட வெளிச்சம் இல்லை, உனக்கு பயமாக இருக்காதா அப்படின்னு கேட்குறான். ஆல்ரெடி நமக்கு தெரியும் ஜிம் பார்த்தீங்கன்னா அந்த ஜூனியர் ரெட் கிராஸ் சொசைட்டியில் அந்த எமர்ஜென்சி ஸ்குவாடில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்கான், அதனால் அவனுக்கு சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் தெரியும் அப்படின்றான். அதுக்கு ஜிம், யூ பெட் ஆர் யூ, உனக்கு பயம் இல்லையா நீ சொல்லு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஐ அம் டெரிஃபைட் பட் ஐ ஆம் கிளாட் யூ ஆர் ஹியர், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, நல்ல வேலை ஜிம் நீ எங்க கூட இருக்க அப்படிங்கிறான். அதுக்கு ஜிம் சொல்றா, we will see it through, we will see it through. It is a type of a phrase which means manage. See it through அப்படின்றது ஒரு phrase பா, அந்த phrase கான மீனிங் பாருங்க, manage. அப்ப we will manage if we just keep our heads, if we just keep our heads. தண்ணியோட லெவல் வரும்போது நம்ம தலை மட்டும் முழுகாம இருந்ததுன்னா கூட போதும், நாம எப்படி இந்த இடத்துல விட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு அந்த ஜிம். அப்புறம் கர்டைன் விழுது. கர்டைன் விழுதுன்றது எதுவும் தெரியாதம்மா, ட்ராமாவில் இந்த சீன் முடியுது, இப்போ நெக்ஸ்ட் சீன் ஸ்டார்ட் ஆக போகுது. சீன் டூ, அன் அவர் லேட்டர், ஒரு ஒன் அவர் கழிச்சு, செட்டிங் எங்கே, எந்த இடத்துல, த சேம் ஜிம்மியோட ஆமோட ஹவுஸில் தான். அட் ரைஸ், அட் ரைஸுங்கிறது இப்போ செகண்ட் சீன் ஸ்டார்ட் ஆக போகுது, கர்டைன் ரைஸ் ஆகுது, அதுதான் அட் ரைஸ் அப்படின்றாங்க. சேம் குரூப் இஸ் இன் த லிவிங் ரூம் வித் த எக்ஸப்ஷன் ஆஃப் ஜிம், அந்த வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, ஜிம் மட்டும் இல்லை. சாரா இஸ் ஆஸ்லீப், சாரா நல்லா தூங்கிடுறா, கவர்டு வித் எ பிளாங்கெட் இன் எ பிக் சேர்.
சேர், ஒரு பெரிய சேரில் நல்லா கவர் பண்ணி, பிளாங்கெட்டை கவர் பண்ணி தூங்கிட்டா சாரா. இந்த குட்டி பொண்ணு தான் என்னது பிளே ஹவுஸில் போய் மாட்டிகிட்டு வந்தவன். அண்ட் இன் எ பிக் சேர் ஆமி, ரோஸ் அண்ட் பெட்டி ஹாவ் 3 candles ஆன் த டேபிள். பெட்டி இஸ் ட்ரைங் டு ரீட். இன்னும் பெட்டி பாருங்கள் படிச்சுட்டு தான் இருக்கான். ஆமி, ரோஸ், இவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு கேண்டில்ஸ் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஜிம் இங்கே இல்லை. அப்போ ஜிம் எங்கே போயிருப்பான்? வீட்டோட டெரஸு, டெரஸ்னால் மேற்கூரைக்கு போயிருப்பான். அதுக்கு பெட்டி சொல்கிறா, புட்டிங் டவுன் ஹர் புக் வித் எ தட், படிச்சுட்டு இருந்த புக்கை அப்படி தூக்கி தப்புன்னு போடுறா. ஐ கான்ட் ரீட் பை திஸ் லைட். ஹவு டு யூ சப்போஸ் அவர் கிராண்ட் மதர்ஸ் எவர் டீன், என்னால் இந்த வெளிச்சத்தில் படிக்கவே முடியலை. ஹவு டு சப்போஸ் அவர் கிராண்ட் மதர்ஸ் எவர் டீட், நம்ம பாட்டி காலத்துலலாம் எப்படி அவங்க இந்த வெளிச்சத்தில் படிச்சிருப்பாங்களோ தெரியல. ஐ கான்ட் டூ இட் அப்படின்றா பெட்டி. என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு? ஆனால் பெட்டி இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கா? கேஷுவலாக உட்காந்து படிச்சுட்ருக்கா. சாரா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கா. பாருங்கள் ரோஸ், ஐ டோன்ட் பிலீவ் தே ட்ரை டு ரீட். ஐ கெஸ் தே வென்ட் டு பெட் வென் இட் க்ரூ டார்க். ஐ டோன்ட் பிலீவ் தே ட்ரை டு ரீடு. இந்த வெளிச்சத்தில் அவங்கெல்லாம் கண்டிப்பாக படித்தே இருக்க மாட்டாங்க. இருட்டு கட்டுறதுக்கு முன்னாடியே அவங்க இருட்டு கட்டும்போதே நல்லா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு ரோஸ் சொல்கிறா. அதுக்கு ஆமி, மேபி வி ஆட் டு கோ டு பெட், இட் இஸ் நியர்லி 11, பட் குட்டின் டு ஸ்லீப் ஏ விங்க். பாருங்கள், நாமளும் தூங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு, 11 o'clock பக்கம் ஆயிடுச்சு, பட் ஐ குட்டின் டு ஸ்லீப் ஏ விங்க். விங்க் மீன்ஸ் க்ளோசிங் ஐ, கண்ணை கூட வச்சு மூட முடியல அப்படிங்கிற ஆமி. அதுக்கு பெட்டி, நார் ஐ, எனக்கும் தூக்க வரல ரோஸ், நார் ஐ, என்னாலையும் தூங்க முடியல அப்படிங்கிறா. லிசன், வட் இஸ் த நாய்ஸ்? ஆல் 3 லிசன், ரோஸ் ரன்னிங் டு த விண்டோ அண்ட் பியரிங் அவுட்டு. எப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம், இது வாட் இஸ் அ நாய்ஸ்? ஆல் 3 லிசன், ரோஸ் ரன்னிங் டு த விண்டோ அண்ட் பியரிங் அவுட். பியரிங் அவுட் மீன்ஸ் லுக்கிங் அவுட்டு. ஏன்னா ரோஸ் என்ன பண்ணுறா, என்னமோ சத்தம் கேட்குதுன்னு எழுந்திரிச்சு வெளியில் போய் நல்ல ஜன்னல் வழியாக பார்க்குறா. ஐ கான்ட் சி எ திங், என் கண்ணுக்கு ஒன்றுமே தெரில. இட் இஸ் எ பிச் டார்க். பிச் டார்க் அப்படின்னாமா நல்ல தமிழ் சொல்லுமில்ல, நல்லா கும் இருட்டாக இருக்குது, கரு கும்முன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுமில்ல, வெரி டார்க்காக இருக்குது, என்னால் எதுவும் பார்க்க முடியல அப்படிங்கிறான். இட் சவுண்டட் லைக் சம்திங் பம்பிங் எகெயின்ஸ்ட் த ஹவுஸ், வீட்டை நோக்கி ஏதோ வர மாதிரி தெரியுதே அப்படிங்கிற. அதுக்கு பெட்டி நர்வஸ்லி, ஐயோ என்ன வருது, கம் பேக், லெட் அஸ் ஸ்டிக் ஹியர் டுகெதர், எல்லாம் வந்துருங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்துக்கலாம், ஏதோ வருது அப்படின்றீங்களே அப்படின்னு பயந்துக்கிறாங்க. அதுக்கு ஜிம் சொல்கிறான், என்ட்ரிங் லெஃப்ட் இன் எ ரெயின் கோட் கேரியிங் எ ஃப்ளாஷ் லைட் பேட்டரிஸ் டெட்டு. என்ட்ரிங் லெஃப்ட், உடனே ஜிம் உள்ளே வராரு, ரெயின் கோட் எல்லாம் போட்டுட்டு, என்னாச்சுன்னா கேரியிங் த ஃப்ளாஷ் லைட், கையில் ஃப்ளாஷ் லைட் எடுத்துகிட்டு வராரு, அதில் பேட்டரி என்ன ஆயிடுச்சு, டெட் ஆயிடுச்சு. அப்படின்னா இவன் இவ்வளோ நேரம் எங்கே இருக்கான்? எஸ் அந்த டெரஸ் மேலே போய் அந்த லைட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு 4th பக்கமும் காட்டியிருக்கான். அண்ட் யாருமே பார்த்து வரல. அந்த மோரோவர் என்னாச்சுன்னா பேட்டரியில் ஃப்ளாஷ் லைட்டில் இருக்கிற பேட்டரி டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறான். ஆல்மோஸ்ட் 100 times தோ மேபி சம்படி சாயிட்டு, அந்த லைட்டை நான் ஒரு 100 times ஆகுது இப்படி நான் ஷேக் பண்ணியிருந்திருப்பேன், கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இங்கே பார்த்துருப்பாங்க. ஐ எம் ஷுவர் சம்மொன் சா த ஃப்ளாஷ் லைட்டு அண்ட் ஷுவர் டு கம் ஹியர் அண்டு ரெஸ்கியூ அவர்ஸ். கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு இங்கே வருவாங்க, வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்றான் ஜிம். அதுக்கு பெட்டி ஸ்கான்ஃபுல்லி, மேபி ஸ்கான்ஃபுல்லின்னா கொஞ்சம் நக்கலா, அதாவது எல்லாம் ஹேட்ஃபுல்லி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு பெட்டி சொல்கிறா, இவ்வளோ மலையில் இவ்வளோ இருட்டில் யார் நம்மளை வந்து பார்க்க காப்பாற்ற போகிறா அப்படின்னு பெட்டி கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பேசுகிறா. அதுக்கு ஜிம், இட் ஹேஸ் ஸ்டாப்டு ரெய்னிங் எனிவே, எப்படி மழை வர பெய்கிறது நின்று போச்சு. அண்ட் லெட் அஸ் ஸ்டார்ட் மூவிங் எவ்ரி திங் டு த ஆர்டிக். இவங்க இருக்கிறது பங்களோ டைப் ஹவுஸு, ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு இல்லை, ஒரே ஃப்ளோரு தான், ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால தான் அதை பங்களோ அப்படிங்கிறோம். அப்போது எல்லாத்தையும் எங்கே எடுத்துகிட்டு போகணும், ஆர்டிக். ஆர்டிக் அப்படின்னா ரூஃபுக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன பிளேஸ், ரூஃபுக்கு கீழே இருக்கிற சின்ன பிளேஸ். நம்ம வில்லேஜ் சைடில் அதை என்னென்னு சொல்லலாம், அலமாரி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அட்டாளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அட்டாளியில் இருக்கும். இல்லை பரன், இன் தமிழ் வி கேன் சே இட் இஸ் எ பரன், வீட்டில் இருக்கிற அந்த பரல் மேலே ஏறிக்கலாம் அப்படின்றான் ஜிம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம். பிரிங்கிங் த ஃபுட் அண்ட் வாட்டர் ஃபர்ஸ்ட், முதல்ல சாப்பாடும் தண்ணி எடுத்து மேலே வைங்க, தென் த பிளாங்கெட்ஸ், அப்புறம் பிளாங்கெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஐ வில் டூ கேரிங் அப் த லேடர் டு த ரூஃப், ஐ வில் டூ த கேரிங் அப் த லேடர் டு த ரூஃப். உடனே நான் ஒரு ஏணி ஒன்று எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன், நம்ம எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு நம்ம ஆர்டிக்கில் போய் உட்காரலாம். எதுக்காக ஆர்டிக்கில் போய் உட்காரலன்னா, இன்கேஸ் வீட்
வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு அப்படின்னா வீடு ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா அந்த குழந்தைங்க மூழ்கிடுவாங்க. இப்போ இதுவே பரன் மேலே போய் நம்ம உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் சான்சஸ் கம்மி, ஏன்னா இப்போ மழையும் விட்டுருச்சு. இருந்தாலும் சேஃப்டிக்காக மேலே போய் உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறான் ஜிம். அதுக்கு பெட்டி, மை நோ ஸ்ப்ரிங் கோட், ஐ எம் கோயிங் டு சேவ் தட். ஷி ரசஸ் அவுட் லவ் டேக்கிங் த கேண்டில் வித் ஹர். என்கிட்ட ஒரு ஸ்ப்ரிங் கோட் ஒன்று இருக்குது, அதை நான் போய் உடனே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பெட்டி கையில் ஒரு கேண்டில் எடுத்துகிட்டு அப்படியே லெஃப்ட் சைட் போகிறாள். அதுக்கு ரோஸ் கோயிங் ஓவர் டு ஹர் சிஸ்டர், ஷேக்கிங் ஹர் ஜென்ட்லி. உடனே ரோஸ் என்ன பண்ணுறா, தூங்கிட்டு இருக்கிற தன்னோட சிஸ்டர் சாரா இருக்கால அவளை போய் எழுப்புறா, ஷேக்கிங் ஹர் ஜென்ட்லி. சாரா சாரா வேக் அப் டியர், வி ஆர் கோயிங் டு ஸ்லீப் இன் த ஆட்டிக் அப்படிங்கிறா. சாரா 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 எந்திரிமா, நாம் இன்றைக்கி போய் நம்ம ஆட்டிக்கில் தான் இன்றைக்கி தூங்க போகிறோம், எந்திரி அப்படிங்கிறா அந்த குட்டி பொண்ணு. ஓ வேர் ஐ ஆம், உடனே சாரா தூங்கி எழுந்திரிச்சு நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறா அவள். அதுக்கு ரோஸ் கம் ஆன், ஷி ஹெல்ப்ஸ் சாரா டு ஹர் ஃபீட் அண்ட் குவிக்லி ராப்ஸ் ஏ பிளாங்கெட் அரவுண்ட் ஹர். எந்திரி சாரா அப்படின்னு சொல்லிட்டு சாராவை சுற்றி அழகாக ஒரு பெட்ஷீட் ஒன்று போட்டு நல்லா கவர் பண்ணி அப்படியே ஹெல்ப் பண்ணுறா அவளுக்கு, டு டேக் டு த ஆட்டிக். அவளை ஆட்டிக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரோஸ் ட்ரை பண்ணுறா, எக்ஸிஸ்ட் லெஃப்ட் லீடிங் சாரா அண்ட் டேக்கிங் ஒன் ஆஃப் த கேண்டில்ஸ் வித் ஹர். உடனே அப்படியே சாராவும் ரோஸும் அந்த இடத்த விட்டு அப்படியே போகிறாங்க. அப்புறம் ஆமி ஆட்டோ கெட் ஃபாதர்ஸ் மோஸ்ட் வேல்யூபிள் புக்ஸ் அண்ட் மதர்ஸ் ஜுவல் கேஸ். அதுக்கு ஆமி என்ன சொல்கிறான், அப்பாவோட நம்ம வேல்யூபிள் புக்ஸும் கீழே தான் இருக்குது, அம்மாவோட ஜுவல் பாக்ஸும் இங்கே தான் இருக்குது, நான் அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டுமா அப்படின்னு ஆமி கேட்குறா. அதுக்கு ஜிம் சொல்கிறான், ஆமி வி வில் நீட் வாட்டர் அண்ட் ஃபுட் மோர் தென் புக்ஸ் அண்ட் ஜுவல்ஸ், திஸ் இஸ் த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், வி நீடு வாட்டர் அண்ட் ஃபுட்டு தென் புக்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் அப்படின்னு ஜிம் சொல்கிறான். இப்போ அதெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதை விட நமக்கு முக்கியமானது தண்ணி நம்ம வீட்டை சுற்றி வந்துருச்சு, வீட்டுக்குள்ளே போந்துடும், நம்ம முழுகிடுவோம், நமக்கு வேணுங்கிற சாப்பாடு ஃபுட்டை எடுத்துகிட்டு ஆட்டிக் போகிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறான் ஜிம். யூ டோன்ட் சீம் டு ரியலைஸ், உனக்கு அதை பற்றி உனக்கு தெரியவே மாட்டேங்குது, ஏன் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறான் ஜிம். ஹீ இஸ் இன்டர்ப்டட் பை எ க்ரை ஃப்ரம் அவுட் சைட். ரைட், இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வெளியிருந்து ஏதோ ஒரு சத்தம் ஒன்று வெளியில் கேட்குது. யார் அந்த சத்தம் அப்படின்னு பார்த்தா மிஸ்டர் பீட்டர்ஸ். ஹலோ தேர், ஹலோ இன் த ஹவுஸ், மிஸ்டர் மார்சல், மிஸ்டர் மார்சல். அந்த வீட்டுக்கு வெளியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்றாரு, மிஸ்டர் மார்சல் மிஸ்டர் மார்சல்னு கூப்பிட்றாரு. யார் அவர் அப்படின்னா மிஸ்டர் பீட்டர்ஸ். இவர் யார், எங்கே வந்தார், இந்த குழந்தைங்க இருக்கிற இடத்துக்கு எதுக்காக வந்தார். அப்போது மிஸ்டர் பீட்டர்ஸ் நியூஸ், திஸ் இஸ் மிஸ்ஸஸ் மார்சல்ஸ் மிஸ்டர் மார்ஷல்ஸ் ஹவுஸ், இதுதான் அவரோட வீடு அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, அதனால தான் வெளியில் வந்துட்டு மார்ஷல் மார்ஷல் அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கு ஆமி, தே ஹவ் கம் ஃபார் ஹேஸ், ஹியர் வி ஆர், ஷீ ரன்ஸ் டு த விண்டோ. எப்பா நல்ல வேலை, யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க, நாம் சேஃப் ஆகிட்டோம் அப்படின்னு ஆமி ஃபீல் பண்ணுறா. அதுக்கு ஜிம், பிக்கிங் அப் த தேர்ட் கேண்டில் ஃப்ரம் த டேபிள், ரன்னிங் டு த விண்டோ அண்ட் வேவிங் இட் பேக் அண்ட் ஃபோர்த், ஹியர் வி ஆர், இன் ஹியர், இன் ஹியர். உடனே ஜிம் என்ன பண்ணுறாருன்னா கையில் இருக்கிற கேண்டிலை எடுத்துகிட்டு ஜன்னல் கிட்டே வேகமாக போகிறாரு, வச்சுட்டு அந்த கேண்டிலில் ரைட் டு லெஃப்ட் இப்படி இப்படின்னு மூவ் பண்ணுறாரு, ஃப்ரண்ட் டு பேக்காவா, எதுக்காக, நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காக. அப்போ மிஸ்டர் பீட்டர்ஸ் யார் அப்படின்னா, ஜிம் அந்த வீட்டு டெரஸ் மேலே போயிட்டு அந்த ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணினதை பார்த்துட்டு இவங்களை காப்பாற்றுறதுக்காக வந்தவர் தான் மிஸ்டர் பீட்டர்ஸ். அதுக்கு பெட்டி, என்ட்ரிங் ஆன் த ரன் ஃப்ரம் த லெஃப்ட் கேரிங் ஹர் ட்ரெஸ் பாக்ஸு. உடனே பெட்டி தன்னோட ட்ரெஸ் பாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு, ஆர் வி ரெஸ்கியூட், ஹூ இஸ் தேர், யார் நம்மளை காப்பாற்ற வந்திருக்காங்க, நம்மளை காப்பாற்றிடுவாங்களா அப்படின்னு கேட்குறா பெட்டி. அதுக்கு மிஸ்டர் பீட்டர், ஸ்டில் அவுட் சைட், இன்னும் பீட்டர் வெளியில் தான் இருக்கார், வீட்டுக்குள்ளே வரல. மிஸ்டர் மார்சல், ஆர் யூ ஆல் ரைட், திஸ் இஸ் டோம் பீட்டர்ஸ் அண்ட் மிஸ் மார்ஸ் த ரெட் கிராஸ் நர்ஸ், வி ஆர் ஹியர் இன் யுவர் போட். பாருங்கள் மிஸ்டர் பீட்டர் யார் அப்படின்னா ரெட் கிராஸிலிருந்து வந்திருக்கிறாரு மிஸ்டர் பீட்டர்ஸ். அண்ட் மிஸ் மாஸ், மிஸ் மாஸ் அப்படின்ற ஒரு பொண்ணும் கூட வந்திருக்கா, அவ யாருன்னா ரெட் கிராஸிலிருந்து வந்திருக்கிற ஒரு நர்ஸ். வி ஆர் ஹியர் இன் ஏ போட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு போட்டில் இங்கே வந்திருக்கோம் அப்படின்றது தான். அப்போ வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத அளவுக்கு தண்ணி அங்கே நிற்கிது, அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, பீட்டரும் மிஸ் மார்ஸும். அதுக்கு ஜிம், ரோ அரவுண்ட் டு த பேக் போர்ச், யூ கேன் கெட் இன் தியர், ரோ அரவுண்ட் டு த பேக் போர்ச், அதாவது பின்னாடி இருக்கிற அந்த வராண்டா கிட்ட நீங்கள் அந்த போட்டை வச்சுட்டு யூ கேன் கெட் இன் தயர், நீங்கள் எப்படி வீட்டுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறான். தெர் இஸ் அ பம்பிங் ஆஃப் த போட் எகெயின்ஸ்ட் த வுட்டு, அந்த போட் வந்து டக்குன்னு எங்கேயோ இதில் மோதுது, அதில் வாய்ஸ் சொல்லுது, ஸ்டடி நவ் தேர் ஐ ஹவ் காட் ஹோல்ட் ஆன் த ஆஃப் த ரெயில், ஆஃப் த ரெயில். ரெயில் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எது அப்படின்னு சொல்லணும்னா மேபி அந்த போட்டோட
எட்ஜு கூட சொல்லி சொல்லலாம். இப்போ நாங்கள் அந்த போட்டை இப்போ இந்த இடத்துல ஹோல்டு பண்ண போகிறோம், நாங்கள் நிற்க போகிறோம், கொஞ்சம் ஸ்டெடியாக இருந்துக்கோ அப்படிங்கிறாரு. டைஹிய அப் அந்த போட்டு இதில் கட்டி வை அப்படின்றான். ஏன் கட்டி வைக்கணும், தண்ணி அடிச்சிட்டு போயிடும். ஜிம் அண்ட் ஆமி எக்ஸிஸ்ட் ரைட் டுவார்ட்ஸ் த வாய்ஸஸ், மோர் வாய்ஸஸ் கிரீட்டிங் அண்ட் தென் மிஸ்டர் பீட்டர்ஸ் என்டர்ஸ் த லிவிங் ரூம் வித் எ லைட்டட் லேந்தரன் ஃபாலோட் பை மிஸ் மாஸ் ஆமி அண்ட் ஜிம். இப்போ அந்த போட்டை வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க பீட்டரும் மிஸ் மாஸும் உள்ளே வராங்க. லைக் கையில் கேண்டில்ஸ் லைட்டெல்லாம் லேந்தரன் எடுத்துகிட்டு உள்ளே வராங்க இவங்களை காப்பாற்றுறதுக்காக. அதுக்கு பெட்டி சொல்கிறா, வி ஆர் ரெஸ்கியூட், வி ஆர் ரெஸ்கியூட், கம் சாரா, நம்மளை காப்பாற்றுறதுக்காக வந்துட்டாங்க, சீக்கிரம் வா சாரா அப்படின்றா பெட்டி. அதுக்கு மிஸ்டர் பீட்டர்ஸ், ஒய் ஆர் யூ சில்ட்ரன் ஆல் அலோன், ஏன்ப்பா நீங்கள் குழந்தைங்க மட்டும் ஏன் இங்கே தனியாக இருக்கீங்க அப்படின்னு அதுக்கு பீட்டர் கேட்டார். எப்படியும் இந்த குழந்தைங்க தங்களுக்கு வேணுங்கிற ஃபுட்டு வாட்டரு கிளாத்ஸு கேண்டில்ஸு ஃப்ளாஷ் லைட் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு எமர்ஜென்சி ஹெல்ப்புக்காக வீட்டுக்கு மேலே போயிட்டு ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணாங்க. அதை பார்த்துட்டு ஒரு குரூப் ரெட் கிராஸ்லேருந்து வந்த ஒரு குரூப் இவங்களை காப்பாற்றுறதுக்கும் வந்துருச்சு அப்படின்றது. இப்போது அவங்களே வீட்டுக்குள்ளே போட்டில் தான் வந்தாங்க. இப்போ இங்கே இருக்கிற இந்த குழந்தைங்களும் அவங்களை காப்பாற்ற வந்தவங்களும் அந்த வீட்டை விட்டு எப்படி அடுத்தது இப்போது வெளியே போக போகிறாங்க அப்படின்றத ரிமைனிங் கிளாஸஸில் பார்க்கலாம். எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், வித் திஸ் ஐ கன்க்ளூட் திஸ் செஷன். லெட் மீ சீ த ரிமைனிங் இன் த ஃபாலோயிங் கிளாஸ். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் யுவர் கைண்ட் சப்போர்ட்.